டெய்லி வந்து ஒரு முட்டை சாப்பிட்லான்னு சொல்லி பிளான் போட்டிருக்கேன். அது எந்த அளவுக்கு நான் ட்ரை பண்ணுவேன்னு தெரியல. இப்படி தான் வந்துட்டு திடீர்னு வந்துட்டு என்ன பண்ணுறோம், டெய்லி ஜூஸ் குடிக்கணும், நட்ஸ் சாப்பிடணும், எக் சாப்பிடணும்னு சொல்லிட்டு பிளான்லாம் போட்டு ஒரு 3 டேஸ் அப்படியே கரெக்டாக பண்ணுவேன். அடுத்த 3 டேஸ் அவ்வளோதான், போங்கடான்னு சொல்லி விட்டுறது. அம்மா சொல்லுவாங்க, செஞ்சால் ஒரு மண்டல வேணா 21 டேஸ் அப்படி ட்ரை பண்ணி இல்லைன்னா ட்ரையே பண்ணாத அப்படின்வாங்க. பட் நான் இருக்கிற கடுப்பில் வந்து 3 டேஸ் மேலே ட்ரை பண்ணுறது ரொம்ப வந்து பிஸியாக அப்படியே இதுவாக விட்டுருவேன். இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப அழகாக பூத்துருந்து, சரி உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோஸ் எடுத்தேன். இதில் இருக்கிற ஒரு செடி கூட நாங்கள் பே பண்ணி வாங்கினோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தில் கொடுத்தது, பர்த்டே பார்ட்டியில் கொடுத்தது தான். இந்த புதினா மட்டும்தான் நாங்கள் கடையில் வாங்கி அதை வந்து இது பண்ணி வச்சது. மிஷினில் காயின் மாட்டிக்கிச்சிங்க. அது எப்படி தான் மாட்டுது என்னன்னு புரியல. டெய்லி ஒவ்வொரு காயின் மாட்டுது. நானும் வந்து செக் பண்ணி தான் போடுறேன், பட் எப்படி தான் தெரியல. 2 நாள் மழை பெஞ்சதுக்கே நண்டு ஓடி வந்துடுச்சு. இன்னும் மழை பெஞ்சால் என்னெல்லாம் வருமோ.